பார்ட் 2 ஃப்ரெண்ட்ஸ். வெக்கமே இல்லாமல் நாங்கள் இப்போ வந்து ஒரு முக்கியமான இடத்துக்கு போகிறோம். நானும் படித்து சொல்லிட்டு வண்டி எடுங்க. கட் பண்ணிடுறேன். சரி, பார்த்துக்கிறேன். கட் பண்ண மாட்டேன். கட் பண்ணாமல் போடுறேன். ஏறுங்க, ஏறி தொலைங்க. ஏறுறேன். ஐயோ வளனே, நான் பார்க்குறேன். பார்த்துங்களா சாமி எப்படி பார்த்தான்ட்டு. ஸோ இப்போ வந்து நம்ம எங்கே போகிறோம்? நேராக எங்கே போகிறோம்? நேராக எங்கே போகிறோம்? இப்போ வட்டக்கணல் போகிறோம். வட்டக்கணல் இந்த ஃபால்ஸ் எல்லாம் இருக்குது. ஸோ அப்படி நான் ஃபால்ஸ் உங்களுக்கு இறங்கி போய் காமிக்கிறேன். ரொம்ப அழகாக இருக்கும் அந்த ஃபால்ஸ் மட்டும் இல்லை, நம்ம ஆளோட மெமரிஸ் எல்லாம் இருக்குது. அதெல்லாம் இங்கே சொல்லக்கூடாது. சம்மர் வந்துட்டு டாப் சீக்ரெட் மெமரிஸ் இல்லைங்க, அது ஒரு கெட்ட கனவு மாதிரி. சரி, அதை பற்றி நம்ம ஏன் பேசிட்டேன் சாம், ஆரம்பிக்கலாமா? அதான் போயிட்டு தானே இருக்கோம். அப்புறம் என்ன, அங்கே பார் சமோனியா மாதிரி ஒருத்தர் வண்டி ஓட்டிட்டு வராரு. அங்கே பார், அங்கே ஒரு பின்னாடியே பார், இப்போ வராரு பார் கௌசிக்கு. இவன் எங்கிட்ட சம்பந்தம்? ஐயோ, போ முன்னாடி போ வந்துட்டார். அங்கிட்டு குறுக்க இந்த கௌசிக்கு வந்தா அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் வராரு. ஸோ இதுதான் வந்து நம்மளோட மெயின் ஜங்ஷன். ஸோ வந்து பார்த்திங்கன்னா இது சைடு வந்து எல்லா ரூட்டுக்கும் போனாங்க. இந்த அப்பர் லேக் வியூ, லேக் ஜாயின் ஆகிற ரூட்டு. லெஃப்ட் சைடில் வந்துட்டு காம்ப்ளெக்ஸ் நிறையா இருக்கும். இந்த காம்ப்ளெக்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாக்லேட்ஸ், ஆயில், ஸ்பைசஸ் எல்லாமே கிடைக்கும். லெஃப்ட் சைடு ஃபுல்லாக அந்த காம்ப்ளெக்ஸ் தான். சாம், நீ இங்கே ஒரு கடை வச்சுருந்தீங்க சாம்? நான் அடுத்து வருது பாருங்க நம்ம கடை. இது செகண்ட் காம்ப்ளெக்ஸா? தேர்டா? செகண்ட்ல இல்லை, செகண்ட் ஃபுல்லாக இதான் இங்கே வந்துட்டு பார்த்தீங்கன்னா. இது இந்த புதுசாக தானே கட்டினாங்க காம்ப்ளெக்ஸ். மினி காம்ப்ளெக்ஸ். இதே மாதிரி தான் நானும் ஸ்கூலுக்கு போனேன். சும்மா நாடி இந்த மாதிரி தான் ஸ்கூலுக்கு போனேன். எங்க என் ஸ்கூலில் தாங்க யூனிஃபார்ம் போடுறது. ஓ ஸ்கூலா? அந்த பாலத்தை வர டம்முன்னு போகிறோம். கடை அங்கே வர முன்னாடி அவரை இந்த காம்ப்ளெக்ஸ் இல்லை, இது பாவம் தீம்பட்டி தலையன் அங்கிட்டு அடுத்து இதுதான். அப்புறம் என் தம்பி பைக் நிற்கிது, இதுக்குள்ளே போகணும். நீங்கள் இந்த கொரியர்லாம் பண்ணுவீங்களா சார்? எல்லாமே கொரியர் பண்ணுவோம். இந்த லெஃப்ட்டில் தானே போகணும்? இந்த லெஃப்ட்டில் திரும்ப காலை வச்சிடாது, அசிங்கமாக போயிடும். நான் காலை வைக்கவே இல்லை, வச்சிருவேன். அங்கே ஒரு குதிரை ஒட்டி போயிடாது. குதிரை பின்னாடி வந்து எத்தியர்ஸ்னா என்ன சாம் பண்ணுவேன்? அவ்வளோதான் மணியே சம்பவம் தான். ஸோ கைஸ், நம்ம வட்டக்கணல் ஏரியாவுக்குள்ளே நுழைஞ்சிட்டோம். ஸோ இதுலேருந்து கரெக்டாக பார்த்தீங்கன்னா கரெக்டாக எவ்வளோன்னு தெரியல, ஆனால் ஒரு 1 கிலோமீட்டருக்குள்ளே தான் நினைக்கிறேன். 1 கிலோமீட்டருக்குள்ளே போயிட்டோம் அப்படின்னா வந்துட்டு நமக்கு ஃபால்ஸ் வந்துடும். ஃபஸ்ட் ஃபால்ஸ் ரீச் ஆயிரும். நம்மளும் இந்த மாதிரி ஒரு நாள் இத்தனை பைக்கில் போகணும் சார், நல்லா எடுத்துக்கணும். போகணும் அங்கே பின்னாடி கிழட்டு தாத்தா முன்னாடி தாத்தா மாதிரி தானே இருக்கும். இந்த அண்ணன் வழி விட மாட்டார் போல. ப்ரோ ஏறி போ ப்ரோ, 6 அடி ப்ரோ. எங்கே ஏறி போகிறது? வேணாம் 6 அடிக்காத, இடம் இல்லாத இடத்துல ஏறி போனால் எப்படி போகிறது? குறுக்க ஃபால்ஸில் இறங்கி போவோம். ஃபால்ஸில் இறங்கி போனால் ஸ்ட்ரைட்டாக போயிட வேண்டியது. அங்கே ஒரு முன்னாடி வேறு ஒருத்தர் வராரு. உன் பேச்சை கீழே ஏறி இருந்துன்னு வச்சுக்கோ, திருப்பி நம்ம பின்னாடி வந்துடும். ரைட்டு. சார், அந்த லெஃப்ட் சைடில் இருக்க பூ பேர்லாண்ணா? அது உன்னிப்பூ அப்படின்னா அது ஒரு இது ப்ரோ. ஆங்கிலேயன் இருந்தப்ப ஆங்கிலேயர்கள் இருந்தப்ப வச்சு விட்டது. அவங்க கூட சேர்ந்து தான் ஆங்கிலேயன் ஆகிட்டாங்க. ஏங்க மழை வாய் உளராதா? குளிருது, கிடு ஆடிக்கிட்டு வேற இருக்கும். போ முன்னாடி போ. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 நாளாக தான் மழை பெய்யுது. இங்கே போகிற காட்டு மாடு வீட்டு மாடு. ஸோ என்ன சொல்கிறது, 2-3 நாளாக தான் மழை பெய்யுது ஆக்சுவலாக இங்கே. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா விடாமல் மழை கிடையாது, சாரல் தான் அடிக்குது. நம்ம போகிறதுக்குள்ளே ஸ்டாப் ஆகிடும் நம்புகிறேன். ஸோ இதுதான் நம்ம வட்டங்களோட ஸ்டார்டிங் போலீஸ் செக் போஸ்ட். இங்கே தான் வந்துட்டு ஃபால்ஸ் இருக்குது லெஃப்ட் சைடில். இதான் பாருங்களேன், இந்த சைடு தான் ஃபால்ஸ் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ ஸ்ட்ரெயிட் அப்படின்னா ஃபால்ஸ் கிட்டே வந்துவிட்டோம். இங்கே போய் நிப்பாட்டிட்டு உங்களுக்கு நான் அப்படியே ஃபால்ஸ் காமிக்கிறேன். கீழே இறங்கி போனோம்னு சொல்லி லெஃப்ட் சைடு ஒரு கேட் இருக்கும், நான் காமிக்கிறேன். க்ளோஸ் பண்ணி வச்சுருக்காங்க, உள்ளே போகக்கூடாதா? ஏன் போகக்கூடாது? உள்ளே போகக்கூடாதா? அக்கா, இங்கே உள்ளே போகக்கூடாதா? உள்ளே விட மாட்டாங்களா? இன்னைக்கு மட்டுமா, அதுக்கு முன்னாடியுமா?
இன்னைக்கு மட்டுமா முடியுமா? ஓகே, தேங்க்யூண்ணா. கைஸ், இதுக்குள்ளே தான் வந்துட்டு வட்டக்கனல் ஃபால்ஸ் இருக்குது. ஃபால்ஸ் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா இது ஃபர்ஸ்ட் ஃபால்ஸ். அப்படியே நடந்து போனீங்கன்னா செகண்ட் ஃபால்ஸ் இருக்கும். அப்புறம் லைன் கேவ் ஒன்று இருக்கும், ரொம்ப அழகாக இருக்கும். உங்களுக்கு உள்ளே போய் காமிக்கலாம் தான் வந்தோம். ஆனால் லாக் போட்டிருக்கனால உள்ளே போகக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க, அதான் லாக் பண்ணி வச்சுருக்காங்க போல். ஸோ நம்ம அப்படியே இந்த கீழே போயிட்டு இந்த ரோடெலாம் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும், அதை பார்த்துட்டு நம்ம அப்படியே ரிட்டர்ன் ஆயிடுவோம். இந்த ரோட்லேயே வந்துட்டு நம்ம இப்போ ஸ்ட்ரைட்டாக போனோம் அப்படின்னா ஒரு டெட் எண்ட் வரும். அந்த டெட் எண்ட்லேருந்து கீழே கொஞ்சம் ஒரு செமி ட்ராக் மாதிரி நடந்து போகிறோம். அங்கே தான் வந்துட்டு டால்ஃபின் நோஸ் மவுண்டைன் பியூட்டின்னு சொல்லிட்டு வியூ பாயிண்ட்ஸ்லாம் இருக்குது. ஆக்சுவலாக எக்கோ ராக்னு இன்னொரு இடம் இருந்துச்சு. அது வந்து பார்த்திங்கன்னா கீழே அதுக்கு கீழே ஒரு கிராமம் இருக்குது. ஸோ அதுக்கு வந்துட்டு ரோடே ஃபஸ்ட் கிடையாது, இப்போ தான் ஆக்சுவலாக ரோடு போட்டுட்ருக்காங்க. ஸோ அதனால அந்த பாயிண்ட் மட்டும் எடுத்துட்டாங்க, ரோடு போட்டுகிட்டே இருக்காங்க. அது ரோடு போட்டு முடிச்சிட்டாங்களா சாம்? இல்லை இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கேன். அங்கே கீழே வரைக்கும் அந்த வில்லேஜ் வரைக்கும் போடுறாங்களோ? ஆமாம். அப்போ வில்லேஜ் வரைக்கும் போட்டால் அந்த டால்ஃபின் ஹவுஸ் பாயிண்ட்டே எடுத்துருவாங்களா? அது வாய்ப்பு இல்லை. அது சும்மா எப்படி ஒரு பிக்கப் போகிற அளவுக்கு தான் இப்போதைக்கு போட முடியும். வேறு எந்த பைக்கில் ஹெவியாக போக முடியாது. யார் இல்லட்டு பாய், பாத்தியா இருண்ட உலகம். பேசாமல் அப்படியே நம்ம வலிக்கு விழுந்தோன்னா எங்கே வரைக்கும் போவோம் கீழே. அதுக்கு பைக் எடுத்து 2 நாள் 3 நாள் கூட ஆகலை, ஏன்னா 1 வாரம் ஆச்சு. பேசாமோ வண்டி வேணா அபகசகனமாக பேசலாம். அபேசகுணமாக பேசலை ப்ரோ, அபேசகுணமா நீ என்னையவே கலாய்க்கிற பார்த்துக்கிறேன் சாமு. அதான் பாரு, இங்கே தான் வரணும், வைப் வேணாலும் ஆகணும்னா ஜிலு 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 குளு குளு குளுன்னு. இந்த மழை பெஞ்சனால அப்படியே ரோடெல்லாம் ஃபுல்லாக சொதன்னு இருக்குது. பிரேக் அடிக்கவே பயமாக இருக்குது. ஏன்னா அடிச்சுன்னா வலிக்கு விழுந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, கீழே போயிடும் அப்படியே. செம்ம ஃபாக் இன்னைக்கு. இதுக்கு முன்னாடி நல்லா இருக்கும் பாரு. எங்கே அந்த ஒரு இந்த டேனிங் திரும்பி இருந்தா எங்கே இருக்கா? வந்துருச்சுல நம்ம அதை துரத்திட்டு போகிறோம் ப்ரோ. கைஸ், இன்னும் நம்ம லேட் ஈவினிங் வந்தோம்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாக ஃபாக் தான் கைஸ் இருக்கும். நம்ம ரோடே தெரியாது, அந்தளவுக்கு ஃபாக் இருக்கும். ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா இந்த சைடு நிறைய க்ரீனரிஸ் ட்ரீஸ் பிளான்ஸ் இருக்கனால வந்துட்டு உங்களுக்கு ரெய்னி சீசன் இருக்கப்போ கொஞ்சம் கிளியராக இருக்கும். ஆனால் இந்த ஃபாக்லாம் வந்துச்சுன்னா ஃபுல்லாக அப்படியே டென்ஸ் ஃபாரஸ்ட் மாதிரி ஆகிடும். கிட்ட வந்துட்டோம்னு நினைக்கிறேன். இந்த டேர்ன் இதுக்கப்புறம் டேர்னிங் திரும்பினோடனே அது ஸ்டாப் ஆகிடல சார். ஆமாம், அந்த கௌசிக் மாதிரி இப்போ அவனாவது வருவான் டிராஃபிக்கு. என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்ன ரோடு. இந்த வந்துட்டாங்க சாமி சொன்னால் வாய் தான் சாமி எல்லாத்துக்கும் காரணம், வேறு ஒன்றும் கிடையாது. அங்கே போகிற எப்படி வராங்க? நான் சொன்னேன் வாங்கினேன் இடுப்பு உட்காரு. எவ்வளோ கஷ்டம் தெரியுமா அந்த மாதிரி சின்ன ரோட்லலாம் கார் ஓட்டுறதுக்கு. அது வந்து கார் ஓட்ட தெரிஞ்சவங்க தான் தெரியும். உனக்கும் தெரியும், ஆனால் தெரியாது அப்படின்னு. எனக்கு வண்டி ஓட்ட தெரியாதுங்க, இதில் என்ன இருக்கு சாமி? இந்த கார் தான் நம்ம மேலே இருக்கப்போ வந்துச்சு முன்னாடி போகிற 8 hours. ஆமாம், நம்ம தான். அவர் நம்மளை ஃபாலோ பண்ணுறாரா இல்லை நம்ம அவரை ஃபாலோ பண்ணுறோமான்னு தெரியல. ஆனால் ஃபாலோலாம் பண்ணால் எல்லோரும் ஒரே ரோட்டுக்கு தான் போகிறோம். ஏன்னா வேறு ரோடு இல்லை ப்ரோ. இந்த ஸ்ட்ரீட் வர்றதுக்கு ஒரே வழி தானே இருக்குது. இந்த வழி அடுத்து இங்கிட்ட எவனாவது ஒரு கௌசிக் இருப்பான் பாரு. அங்கே போய்ட்டு இங்கெல்லாம் டிராஃபிக் ஆச்சுன்னா நகரவே முடியாது சீசன் டைம்லாம். இந்த நிப்பாட்டரில் சொன்ன மாதிரியே அவ்வளோதான் டிராஃபிக். சாம் அங்கிட்ட வண்டி திருக்குறான்னு நினைக்கிறேன் சாம். எப்பயுமே டிராஃபிக்காக தான் இருக்கும். சின்ன ரோடுனால ஃபுல் டிராஃபிக்காக இல்லை. ஸ்ட்ரைட்டாக பண்ணால் ரோடு டெட் எண்ட் தான். ஒரு 100 மீட்டர்ஸில் சாம் நம்ம எங்கேயோ திருப்பிடுவோமா சாம்? அவ்வளோதான். அப்படி போய் திருப்பிடுவோமா? நம்ம குட்டி பாப்பா க்யூட்டாக பார்த்துட்டு போச்சுங்க. நான் முன்னாடி வாங்க. கைஸ், நம்ம வந்தாச்சு கிட்ட. இதுதான் அந்த டெட் எண்ட் நான் சொன்னேன்ல. அதுக்கப்புறம் வண்டி எதுவும் போகாது. இப்போ பைக்னாலும் சரி கார்னாலும் சரி இனிமேல் தான் ரோடெல்லாம் போட்டுட்ருக்காங்க. நம்ம அப்படியே இதோடு இங்கே திருப்பிடுவோம். இதுதான் ரோடோட முடிவு. இதுக்கு மேலே ஒரு சர்ச் இருக்குது.
சர்ச் இருக்கட்டும், பார்த்து திருப்பு, படுக்க போட்டுறாத. அவ்வளோ நம்பிக்கை சாமி என் மேலே. இந்த சைட்லாம் வந்துட்டு ரோடு ரொம்ப குட்டி, கொஞ்சம் ப்ராடாக போட்டாங்கன்னா நல்லா இருக்கும்ல. இந்த இடத்துல போட்டாங்க போடுவாங்க உனக்கு ப்ராடா. இப்படி வந்த பார்த்தியா நீ ரோடு சாம். இப்போலாம் வேற மாதிரி சிக்ஸர் போகிறது தெரியாது, வர தெரியாது. என்ன சிக்ஸர்? முன்னாடி பார்த்து ஓட்டு ப்ரோ, குளிருது. நீ தானே இந்த குளிரில் வரணும்னு ஆசைப்பட்டாங்க. சாமி வீட்டில் தூங்கிட்டு இருந்தாங்க, கூப்பிட்டு வலுக்கட்டாமல் இழுத்துட்டு வந்து லாக் ஆகுறதுனால சொல்ல முடியல. ஏன்னா உன் மெமரிஸ் இருக்குதோ சொல்லி பாரு. தைரியமான ஆளாச்சு நீ தான், சொல்லி பாரு. இந்த புல்லட் கார் உனக்கு என்ன பைக் பிடிக்கும்? புல்லட் பிடிக்குமா, அந்த மாதிரி ஸ்போர்ட்ஸ் பைக் பிடிக்குமா? எப்படி? நமக்கு சைக்கிளே போதும் ப்ரோ. சைக்கிள் அங்கே மிதிச்சோன்னா வீட்டுக்கு போய் நேதாஜி வச்சுருக்காங்க சைக்கிள், அந்த மாதிரி வாங்கிக்கிறியா? பாவத்தை நேதாஜி வந்து பார்த்தீங்கன்னா எங்களோட இன்னொரு ஃப்ரெண்டு. ஆக்சுவலாக வந்துட்டு அவன் என்ன பைக் சமைச்சிருக்கான்? ராயல் என்ஃபீல்டில் வந்துட்டு தண்டர்பர்ட் 350 நினைக்கிறேன். 350 500 தெரியல, 350 தான் நினைக்கிறேன். அது வந்து பார்த்தீங்கன்னா புதுசு வாங்கிட்டு வந்தப்போ வேறு லெவலில் இருந்துச்சு, நல்லா ஓடுறப்போ ஸ்மூத்தாக இருந்துச்சு. போக போக பார்த்துக்கிட்டிங்கன்னா சைக்கிள் மாதிரி ஆகிட்டாங்க. அது செயின் சவுண்டாக இருக்கட்டும், வண்டி சவுண்டு, இந்த சைக்கிள்லாம் இந்த ரோட்டில் தடன்னு ஓட்டினா அந்த மாதிரி சவுண்ட் ஆக்கிட்டான். ஸோ இது என்ன அப்படின்னா வந்துட்டு இந்த பைக் வாங்கினோன்னா ஒருத்தர் 2 பேர் ஓட்டினா பரவாயில்ல, ஊரே ஓட்டி அந்த பைக்கை நாசமாக்கிட்டாங்க. கடைசியில் என்ன ஆச்சு? கடைசியில் நக்கிட்டு போயிடுச்சு, வேறு ஒன்றும் இல்லை. சரி விட, நம்ம இதுக்கு இது போட்டு அவரை போட்டு மனசு நாள் வச்சுக்கிட்டு சரி வாங்க திருப்பி அதை ஏர் ஓட்டில் தான் போகணும், வேறு ரோடும் இல்லை. இதுக்கு இன்னொரு வழி பண்ணாங்கன்னா சூப்பராக இருக்கும். நம்ம அந்த ஒன் வே சைட் சீங்க இருக்குல்ல, அந்த மாதிரி ஒரு சைடு போயிட்டு இன்னொரு சைடு வர மாதிரி. ஒன் வே சைட் சீங்க வந்துட்டு இன்னொரு பிளேஸ் இருக்குது, அது வந்து நான் உங்களுக்கு இன்னொரு நாள் போயிட்டு ப்ளாக் பண்ணி காமிக்கிறேன். ஆக்சுவலாக அதில் வந்துட்டு நம்ம பார்ட் 1 பார்ட் 2 போடுவோம். ஏன்னா வந்துட்டு நம்ம மோட்டோ விலாகோ பண்ணுவோம், அந்த இடமும் நான் உங்களுக்கு வந்து கூப்பிட்டு போயிட்டு காமிக்கிறேன். உங்களுக்கு ஒவ்வொரு இடத்துல என்ன இருக்குது, என்ன வியூ தெரியுது, அதெல்லாம் வந்துட்டு நம்ம வந்து பார்ப்போம். அது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா மினிமம் ஒரு 4 hours ஆகும் நினைக்கிறேன். நம்ம போகிறது போயிட்டு பார்த்துட்டு வெளில வரதுக்கு எல்லாமே நான் உங்களுக்கு ஷார்ட்டாக போடுறோம். பார்ட் 1 பார்ட் 2 அந்த மாதிரி போடுவோம். அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாயிருக்கும். ஏன்னா ஒன் ஷாட்டில் ஃபுல் வீடியோ அப்லோட் பண்ண முடியாது. அப்லோட் பண்ண முடிஞ்சாலுமே வந்துட்டு பார்க்குறப்ப போர் அடிச்சுன்னு நினைக்கிறேன். இப்போ மட்டும் போர் அடிக்காதா ஃப்ரெண்ட்ஸ்? அப்போ வந்துட்டு சாமி என்னோட லாக்ல நீ போர் அடிக்குதுன்னு சொல்கிறேன். சார் கூட இருக்கிறீங்களே இப்படி பண்ண நம்ம என்ன பண்ணுறது? ஏன்னா கூட 10 பேர் சேர்த்துக்கங்க ப்ரோ. 10 பேரை சேர்க்குவாங்க, நம்ம 2 பேர் தான் சம்பைக்கு ஓட்டு போக முடியும். அப்புறம் என்ன நம்ம பிக்கப்பில் ஏற்றிட்டு போக முடியும்? இப்போ சாமி நீ ஒரு பிக்கப் வாங்கிடு சாமி, ஜாலியாக போகலாம். அதுலேயும் நம்ம விளாக் எடுத்துகிட்டு போகலாம். அவ்வளோதான், 4x4 வாங்கிட்டோம்னா வேற மாதிரி அப்படி இருக்கும். நம்ம போகிறப்ப கொஞ்சம் தூரமாக இருந்துச்சு, வரப்போ டக்குன்னு வந்துட்டோம். எப்படி? ஏன்னா போகிறப்ப நீங்கள் ஒன்று தேடிட்டு போனீங்க, அது கிடைக்கல, அதனால தான். என்னவோ பேச இஷ்டத்துக்கு. அவ்வளோதான். நம்ம வரப்போ இங்கே அக்கா ஒன்று ஓடி போச்சு, நான் பார்த்து பயந்துட்டு மாடோன்னு நினச்சேன். ஃபஸ்ட்டு சொன்னால் அசிங்கமாக போயிடும்னு நினச்சேன். அப்புறம் பார்த்தா அந்த அக்கா ஏதோ அவசரத்துக்கு ஓடிட்டு கேஸில் ஓடி போய் வேணும் சீக்கிரம் சாப்பிடும். என்னத்துக்கு? அங்கே ஒரு புல்லட் கார் காலத்துக்கிட்டு ஓடிட்டு இருக்காரு. பார்த்தியா? காலில் தண்ணி அடிக்கணும் நினைக்கிறேன். இப்போ நம்ம ஷூவே வந்துட்டு நாரியல் போட்டு தண்ணி அடிச்சிருக்கோம். நல்லா சவுண்டெல்லாம் கேட்குது வண்டியிலேருந்து. வண்டி ஆகுமோ தெரியலை ப்ரோ. நமக்கு எதுக்கு? நீ நல்லா ஹெல்மெட்டை மாட்டிட்டு உட்காந்துட்ருக்க, எனக்கு தான் குளிருது. நீ தான் தொப்பி போட்டிருக்கல, அப்புறம் என்ன? மூஞ்சுக்கு என்ன போட முடியும்? ஓகே கேஸ், நம்ம வட்டக்கல்லேருந்து இப்போ வெளியில் வந்தாச்சு. ஆக்சுவலாக வந்துட்டு நமக்கு கீழே கூட்டு போய் காமிச்சிருக்கலாம். பட் என்னென்னு பார்த்தீங்கன்னா அதுவே ஒரு 2.5 கிலோமீட்டர் நடக்கணும். மழை வேறு பெய்தா, அதனால வந்து நம்ம அப்படியே போயிட்டு வந்துட்டோம். நடக்கணும் இல்லை, நாங்கள் வந்த டைமு. ஆமாம், வந்த டைமும் அதை கரெக்ட் தான். நான் வேணால் இன்னொரு நாள் வந்துட்டு என்ன பண்ணலாம் கேஸ், நம்ம இந்த மாதிரி மோட்டோ விளாக் பண்ணிட்டு சாம் கிட்ட கேமரா கொடுத்து விட்டு அமுச்சு விட்ருவாங்க. நம்ம நீ போய் எடுத்துகிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு மேலே ஒரு நான் இன்னைக்கு போனேன், ஜாலியாக இருக்கலாம். நான் இன்னைக்கு போனால் நாளைக்கு வருவேன். நீங்கள் யோசிப்பீங்க என்னடா 2 பேர் வாய்ஸ் டக்குன்னு கேட்குது. ஆளுக்கு ஒரு ப்ளூடூத் ஹெட்செட்டை காதில் மாட்டிக்கிட்டு பான் பண்ணிக்கிட்டு போகிறோம். அடுத்து கோப்ரோ வாங்கணும் சாம். கோப்ரோ அதுக்கப்புறம் ராஜநாகம்லாம் நமக்கு பயம் வரும். கோப்ரா இல்லை சாம், கோப்ரோ கேமரா. கோப்ரோ 2 ரூபா தான் ப்ரோ. எங்கே சாம் இந்த குதிரையை காணா? இங்கே இருந்தது சமர் ப்ரோ, அது பாட்டுக்கு கூட்டு போய் எங்கே காணா? போயிருக்கும் உள்ள, அங்கே கூண்டு இருக்குல்ல. ஸோ அதுதான் அந்த குதிரை உள்ள அதுக்குள்ளே தான் இருக்குமா? சின்னதாக இருக்குது அது குதிரைக்கு? தெரியாது.
பாம்பர் ஃபால்ஸ் போயிட்டு போவோமா? சொல்லு. ஓஹோ பாம்பர் ஃபால்ஸ் இல்லை வேணும், இன்னொரு நாள் வரலாமா? இன்னைக்கு எங்கே போயினாவா? உங்கள் கடை வந்துச்சு, கடைக்கு போறியா? இப்போ அவன் என் தம்பி மட்டும் தான் இருக்கான், போய் டென்ஷன் ஆயிடுவான். ஜாலியாக போய்ட்டு வாங்க. அவ்வளோதான். எல்லா சைடும் இப்போலாம் வந்துட்டு இந்த பாலம் போடுறாங்க. அதான் என்ன கணக்குனே தெரில. அவங்க கவர்மெண்ட்டு அவங்கள்ட்ட காசு இருக்கு போடுவாங்க. நீ வேணா கொஞ்சம் காசு கொடுத்துட்டு வா. நாங்கள் வீட்டில் பாலம் போட்டுக்கிறேன். வீட்டில் பாலம் போடுறியா? அவ்வளோதான். சாம் அந்த இன்னொரு நீ பேசாமல் ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிருச்சாம். அந்த பையன் இருப்பான், ஒரு பையன் யாரு ரொம்ப பெருமையாக இருக்குது அப்படின்ட்டு அவனை பண்ணி செய்வேன். இருக்க குளூரில் நீ வேற ஏன் ப்ரோ? சரி சாம், ஐயோடா. சரி அது டைலாக் மட்டும் சொல்லு. ரொம்ப பெருமையாக இருக்கு. ஐயோ குளிர்து ப்ரோ, போ ப்ரோ. கேஸ் இந்த சைடு பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடு நம்ம மேலே போனால் அப்பர் லேக் வியூ. ஸோ அந்த அப்பர் லேக் வியூவில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மேலேருந்து கரெக்டாக உங்களுக்கு கம்ப்ளீட் லேக் வியூ ஃபுல்லாக தெரியும். சில பேர் வந்து ஸ்டார் ஷேப் வியூ அப்படின்னு சொல்லுவாங்க, சில பேர் வந்து அந்த இந்தியன் மேப்போட பேஸ் அந்த ஷேப்னு சொல்லுவாங்க. அது வந்து உண்மை நம்பிக்கை தெரில, ஏதோ ஒரு வியூ டவுட் அப்படின்னா நீங்களே போய் பார்த்துக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா கேஸ் இந்த ரோடு வந்து என்ன சாம் சோளக்காடா? சோலைக்காடுனா சோளக்காடுனா என்ன? ஃபுல்லாக எல்லாமே மரங்கள், ஆர்டிஃபிஷியலாக எல்லாமே எல்லாம் நேச்சுரலாக வளர்ந்தது. தெரியல, என்னமோ அடிச்சு விட்றா, அது அவனுக்கே தெரியல நினைக்கிறேன். கேஸ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். நடுவில் ரோடு லெஃப்ட் ரைட் ரெண்டு சைடுமே வந்து கம்ப்ளீட் க்ரீனரிஸ். எப்படி பார்த்துட்டு போகிறாரு அவர்? சாம் டிராக்டர் வாங்கிக்க சாம், எல்லாரும் சேர்ந்து போகலாம். எல்லாம் வாங்கலாம். சாம் மழை வருதுன்னு நினைக்கிறேன், மழை ஃபுல்லாக பெய்ய போகுது சாம். கம்ப்ளீட்டாக ஃபோன் நனைஞ்சிரும். மழை வருதுன்னு நினைக்கிறேன், மழை பெய்ய போகுது. ஓகே கைஸ், இப்போ வந்து ஃபுல்லாக மழை பெய்ய போகுதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஃபுல்லாக சாரலாம் வேகமாக அடிக்குது. ஸோ வந்து நான் இதோட வ்ளாக் ஸ்டாப் பண்ணிட்டு நான் அடுத்த வ்ளாக் நான் பண்ணுறேன். ஃபுல் ட்ரெயின் ஆச்சு, இங்கே ஒன் டைம் ஆரம்பிச்சிச்சுன்னா அப்படியே பேஞ்சிட்டே இருக்குது. ஓகே கைஸ், நான் இதோட இந்த வ்ளாக் கம்ப்ளீட் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட் வ்ளாகில் பார்ப்போம். இந்த வ்ளாக் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பை, see you, take care, see you next video.